வல்லக்கோட்டை பெயர் பெற்றது இந்த முருகன் திருக்கோவிலுக்கு. இந்த முருகன் திருக்கோவிலுக்கு பின்புள்ள சுண்டல் ஏரியை நாங்கள் புனரமைத்த கதையை நீங்கள் இங்கு காணலாம். இந்த சுண்டல் ஏரியை நாங்கள் புனரமைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பகுதியில் உள்ள மற்ற நீராதாரங்கள் குறித்தும் எங்களுக்கு பல மனுக்கள் வந்தன. அப்படி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெற்று நாங்கள் புனரமைத்த மற்றும் 2 ஏரிகள் தான் மேட்டுப்பாளையம் சித்தேரியும் மேட்டுப்பாளையம் பார்க்கன் ஏரியும். இந்த 2 ஏரிகளிலும் வேற்று தாவரமாகிய சீமை கருவேலம் மரம் எங்கும் காணப்பட்டது. இந்த சீமை கருவேல மரம் இருந்ததின் காரணத்தினால் இந்த ஏரிகளுக்குள் குப்பைகள் கொட்டப்பட்டு இந்த ஏரிகள் ஆக்கிரமிப்பதற்கு தயார் நிலையில் இருந்தன. இந்த வேற்று தாவரங்களை அகற்றி, குப்பைகளை அகற்றி, கட்டிட கழிவுகளை அகற்றி நீங்கள் திரையில் காணும் இந்த நீர் சுரக்கும் பகுதிகளை நாங்கள் தூர்வாரினோம். இந்த நீர் சுரக்கும் பகுதிகளை அமைக்கும் பொழுதே அருகாமையில் தீவுகளும் அமைக்கப்பெற்றன. நீர் சுரக்கும் பகுதி, தீவுகள் அமைக்கப்பெற்ற பின் நாங்கள் செய்த அடுத்த காரியம் இந்த கரைகளை பலப்படுத்தியதுதான். இந்த நீண்ட கரைகளை பலப்படுத்தி பனை மரங்களை காப்பாற்றி மேலும் பல பனை விதைகளை நட்டு வறண்ட வருங்காலம் தவிர்க்க ஒரு கூட்டு முயற்சியில் மேட்டுப்பாளையம் சித்தேரி மற்றும் பார்க்கன் ஏரி தூர்வாரப்பட்டு சுத்தமாக இன்று நீர் ஆதாரங்களாக மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. என் பேர் பொன்னி சார். நான் 60 வருஷமா இருக்கிறேன் அந்த ஊர்ல. இது வரையும் அப்படியே தான் கந்து சார். முள்ளு இருந்தது. முள்ளுலாம் வாரி தூரம் பற்றிக்கிறாங்க. அந்த முள்ளு மரம்லாம் எடுத்துக்கிறாங்க. காவை வாரிக்கிறாங்க, மண்ணை வாரி மேலே மூடு கட்டிக்கிறாங்க. ரோடு போகிற மாதிரியா கரையை அசிங்கமாக இருந்தது, ஓடியா அதெல்லாம் வாரி மண்ணு கட்டிக்கிறாங்க. ஏதோ இந்த உங்கள் புண்ணியத்தில் இந்த 2-3 இடம் சுத்தம் பண்ணிக்கிறீங்க. நல்லா இருக்குது சார் இடமெல்லாம். நல்லது சார். தண்ணி எங்களுக்கு தண்ணி குடிக்க தண்ணி வரும். விவசாயம் நல்லா இருக்கும். நாங்கள் பெருமையுடன் உங்களுக்கு சமர்ப்பிக்கும் ப்ளூ கிரீன் காஞ்சிபுரம் மேட்டுப்பாளையம் சித்தேரி பார்க்கன் ஏரியுடைய புனரமைப்பு கதை.